எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வீட்டு மாடியில் ஒரு குருவி வந்து முட்டை போட்டிருக்குதுங்க பூச்செடிக்கு நடுவில். அது உங்கள்கிட்ட காட்டிடலான்னு சொல்லிட்டு அப்படியே இதோட கன்னியூவாக அந்த இது குட்டி பொறிக்கிறதையும் உங்களுக்கு கன்னியூவாக காட்டிடலாம். அப்படியே முட்டையை பார்த்தீங்களா, 3 முட்டை சும்மா ஜம்முன்னு அடுத்த 2 நாள்லேயே பாருங்கள் குட்டி பொறிச்சிச்சுன்னு பாப்பா வேறு நைட்டு வந்து சொல்லிட்டு இருந்தானுங்க. சரி நைட்டே போய் பார்த்தலான்னு சொல்லிட்டு உடனே எந்திரிச்சு வேலை முடிஞ்சிட்டு வந்தேன். அப்படியே மேலே நேராக மாடிக்கு வந்துட்டேங்க. உங்களுக்கு குட்டியை காட்டிட்டு போயிடலான்னு. 3 குஞ்சும் பொறிச்சிருச்சா என்னன்னு பார்க்கலாம் வந்துடுங்க. வந்து பார்த்தா நீங்களும் பார்க்க போகிறீங்க பாருங்கள். அது அப்படியே குட்டி பாருங்க, அழகாக க்யூட்டாக இருக்கும் பாருங்கள். இதை விட இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இதை விட நாளைக்கு பகலில் வந்து எடுத்து அதையும் ஜாயின் பண்ணி போட்டு வரேன் இருங்க. பகலில் வந்து எடுத்து பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ குட்டி கொஞ்சம் இதாக கண்ணு முழிக்காமல் இருக்குதுங்க. அப்புறம் இதோட அம்மா இதானுங்க. பக்கத்தில் அண்டை ஓடலைங்க, ஒரே கிக்கின்னு சத்தம். அப்பா அம்மா 2 பேரும். அப்பா அங்கிட்டு ஓடிட்டாரு, அம்மா மட்டும் தான் இருந்தாங்க. அதான் உங்களுக்கு காட்டிடலான்னு. 3 குட்டியும் உங்களுக்கு காட்டிடணும்ல பகலில், வெளிச்சத்தில் நீங்கள் பார்க்கவே இல்லைல்ல, அதான் அப்படி காட்டிடலாம். நாங்கள் பாருங்கள் அப்பா எவ்வளோ க்யூட்டாக இறத்தரன்னு நினச்சிருச்சிங்க. அதனால் அப்படி பண்ணிகிட்ருக்கு. நீங்களும் பார்த்து சந்தோஷப்பட்டிருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம மிஸ்டர் குலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் போட்டுருங்க, டாட்டா காட்டிடுங்க. பாய்.